கான்னா கில்லா டிங்க பாடி வரும் பாட்டு அத உரு ஃபுல்லா போட்டு கான்னா கில்லா டிங்க பாடி வரும் பாட்டு அத உரு ஃபுல்லா போட்டு சினிமாவிலும் கச்சேரியிலும் போடுறாங்க கேட்டு கலக்குறோம் போட்டு கலக்குறோம் ஏய் கலக்குறோம் போட்டு கலக்குறோம் கான்னா கில்லா டிங்க பாடி வரும் பாட்டு அத உரு ஃபுல்லா போட்டு சினிமாவிலும் கச்சேரியிலும் பாடுறாங்க பாட்டு. வணக்கம், நான் உங்க கானா எட்வின் பிரஜ். இது பெப்பர் ஸ்டீவின் கானா பேட்ட. கானா பேட்ட. இந்த வாரம் நம்ம பெப்பர்ஸ் டிவி கானா பாட நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற கானா பாடுறது யாருன்னா, இவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. ஆளை பார்த்தா கானா பாடுற மாதிரியே தெரியாது, ஆனால் சூப்பராக கானா பாடுவார். வளர்ந்து வர ஒரு கானா பாடகர் தான். அவர் தான் நம்ம கானா மணிகண்டன். வணக்கம் மணிகண்டா. வணக்கம் சரவணா. வணக்கம் எட்வின். எப்படி போயிருந்தது? ரெண்டு பேருக்கும் கானா போயினா? எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா. இந்த பெப்பர் டிவி மூலிமா இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்க்குதுன்னா அதுக்கு நான் நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சரவணன், இன்னைக்கு எல்லாருமே ஒரு வாட்டி ஜாலியாக கை தட்டுங்க, ஹாப்பியா. அப்புறம் மணியாண்டா, எப்படி போயிருந்தது உன்னோட கானா பயணம்? நல்லா போயினார். அண்ணனோட தான் போயிட்டு. என்ன படிக்கிறப்பா? பிகாம் படிச்சேன். செகண்ட் இயர். நான் செகண்ட் இயர். எப்படி காலேஜ் எல்லாம் கானா போடுவேன்? காலேஜில் போடுறேன். ரூட்ல போகும்போது? ரூட்ல போகும்போது. சூப்பர் சூப்பர். ஃபர்ஸ்ட்டு நம்ம பெப்பர்ஸ் டிவி கானா போயிட்ட நேரத்துக்காக சூப்பரா ஒரு பாட்டு ஒண்ணு, ஃபர்ஸ்ட் பாட்டு. ஏ அபயோரே சபயோரே எல்லாருக்கும் வணக்கம், மணி கானா பாட்டு இனிக்கும், இது தேனாகத்தான் இருக்கும். என்ன லாம விளக்கு எரியுமா, என்ன லாம விளக்கு எரியுமா, கானா பாட்டு இல்லாம ஆட முடியுமா? ஏ என்ன லாம விளக்கு எரியுமா, கானா பாட்டு இல்லாம ஆட முடியுமா? ஐயோ அபயோரே அம்மா, அபயோரே சபயோரே எல்லாருக்கும் வணக்கம். துக்கத்தில ஜாலியில பாடுவாங்க கானா, இது ஜம்மாயான கானா, நீயும் கிண்டல் பண்ண வேணா. துக்கத்தில ஜாலியில பாடுவாங்க கானா, இது ஜம்மாயான கானா, நீ கிண்டல் பண்ண வேணா. சொந்தமாக எழுதி பாடுவோம் நாங்க, சொந்தமாக எழுதி பாடுவோம், மக்களோட மனதில தான் எடுத்து தேடுவோம். நாங்க சொந்தமாக எழுதி பாடுவோம், மக்களோட மனதில தான் எடுத்து தேடுவோம். ஐயோ அபயோரே அம்மா, அபயோரே ஐயோ அபயோரே சபயோரே எல்லாருக்கும் வணக்கம். என் பாட்டை கேட்டு சிரிக்கிறப்பா பள்ளியில் அது ஆயா, அது கேட்குதப்பா பாயனா. என் பாட்டை கேட்டு சிரிக்கிறப்பா பள்ளியில் அது ஆயா, அது கேட்குதப்பா பாயனான்னு வாங்கி தந்த சாயா. உனக்குள்ளேயும் திறமை இருக்கண்டா, ஏய் உனக்குள்ளேயும் திறமை இருக்கண்டா, முயற்சி செஞ்சு பாரு வெற்றி கிடைக்கண்டா. மச்சா உனக்குள்ளேயும் திறமை இருக்கண்டா, முயற்சி செஞ்சு பாரு வெற்றி கிடைக்கண்டா. ஐயோ அபயோரே அம்மா, அபயோரே ஐயோ அபயோரே சபயோரே எல்லாருக்கும் வணக்கம். இது சென்னை சிட்டி கானா, மனதை உருக்க வைக்கும் தேனா. ஐயா திரையுலகில் கலக்குதப்பா இந்த கால கானா, இது சென்னை சிட்டி கானா, மனதை உருக்க வைக்கும் தேனா. வாதி யாரு அப்போ இல்லடா, சரவணனுக்கு நாங்க இப்போ சிசிய புள்ளடா. ஏ வாதி யாரு அப்ப இல்லடா, கனவுல நாங்க எல்லாம் சிசிய புள்ளடா. மச்சா அபயோரே ஐயோ அபயோரே சபயோரே எல்லாருக்கும் வணக்கம், மணி கானா பாட்டு இனிக்க, இது தென்னாகத்தான் இருக்கும். மணியண்டா, யார் இந்த பாட்டு எழுதுந்த? நானே எழுதேன். நீங்க தான் எதை வச்சு எழுதுன? யோசிச்சு. அதாவது கானா பாட்டு இருந்தாலே ஒருத்தர் ஒரு இதுவாக நினைக்கிறாங்கன்னா, அதாவது கானா பாட்டு வந்து எல்லாராலும் எழுதி முடியும். திறமை எல்லாருக்குள்ளே திறமை இருக்குது, அது முயற்சி செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதை நீ வேற பாட்டில் சொன்ன திறமை எங்கே இருந்தாலும் எங்கள் பெப்பர்ஸ் டிவி கானா பாட்டு கண்டிப்பாக நான் தேடி வரோம். கண்டிப்பாக குரு அவனுக்கு சரவணன். சரவணன் அண்ணன் தான் நம்மளுக்கு. இங்கே நம்மளுக்கு கிராமத்தில், நம்ம கிராமம். ஓ ஓ, கிராமம் கிராமம். எனக்கு கானான்றது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் படிக்கிற சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு பாடணும்னு ஆசை. சரி சரி.
அது நம்ம முறைப்படியா குருவான கத்துனா தான் அந்த தொழிலுக்கான வருமா. அது நான் அண்ணன் தான் எனக்கு கத்து கொடுத்தேன். கச்சேரி சூப்பர் சூப்பர் சரவணனா. மணிகண்டன் உங்களை பத்தி பயங்கர உயர்வா சொல்ற போல, எத்தனை வருஷமா வந்து கூட வர்றப்பலண்ணா? எனக்கு இப்போதான் பழகம், ஒரு ரெண்டு வருஷமா பழகம். ரெண்டு வருஷமா இதில் கச்சேரிங்களுக்கு ரெகுலராக கூட இட்னு போய். சூப்பர் சூப்பர் மணிகண்டன், என்ன ஆல்பம் என்ன பாடிருக்கியா? பாடிருக்கேண்ணா. நான் பாட்டேன் நர்சல் கானான ஒரு ஆல்பம் ரீசனாக ரிலீஸ் பண்ணியாச்சா? ரிலீஸ் பண்ணியா? ஆல்பத்தில் நான் பாட்டுக்குறா. ஆ இருக்குண்ணா. நான் பாட்டேன் கொழா பற்றி. சண்டேல நம்ம தினம் தினம் நம்ம லேடிஸ் கொழா சண்டை. ஆமாம், தண்ணிக்காக அடிச்சுக்கிறாங்க அதை பற்றி. சூப்பர் சூப்பர், அந்த பாட்டை பாடு நம்ம நேர்களுக்காக. ரோட்டு குழல சண்டை நண்பா சண்டையில ஒஞ்சி போச்ச மண்டை. ரோட்டு குழல சண்டை மச்சான் சண்டையில ஒஞ்சி போச்ச மண்டை. அங்கே அண்ணமாக்கம் பொண்ணமாக்கம் கலைஞ்சி போச்சாம் கொண்ட. ஏ அண்ணன் மக்கள் கை நிலா பொண்ண மக்கள் வாயி நிலா ரெண்டு பேரும் காட்டை செயலே மூஞ்சி புள்ள போடு செயலே. ரோட்டு குழல சண்டை சண்டையில வஞ்சி போச்ச மண்ட. பத்து கோடத்தை பிடிக்கும் நம்ம கேட்க போனா முறைக்கும். சைடுல நீ கொடத்தை வச்சா மூஞ்சி மேல உதைக்கும். ஏய் வாயி புள்ளா பாக்கு அவன் புருஷங்காரன் பேக்கு. கோவத்தில கேக்க வந்தா உடஞ்சி போடும் மூக்கு. ஏய் ஆண்டவத்தில் சண்டைங்கோ ராணுவத்தில் சண்டைங்கோ குழாயில சண்டை போட்டு உடச்சுக்கிது மண்டைங்கோ. கேட்க யார இல்லைங்கோ தடுக்க யார இல்லைங்கோ குழாயில இந்த மாதிரி நினைந்திலும் கொல்லிங்கோ. சண்டை எதுக்கு வலிக்கணும் தண்ணி வைங்கா பிடிக்கணும். சண்டை எதுக்கு வலிக்கணும் தண்ணி வைங்கா பிடிக்கணும். ஒரு கோடம் தண்ணியை பூச்சி நீ வீட்டுக்கு நீய கிளம்பணும். ரெட்டு குழல சண்டை மச்சான் சண்டையில ஒஞ்சி போச்ச மண்ட. அண்ணம்மா பொண்ணீரிட்டா அவ குளிக்க கூட மாட்டா. ட்ரெஸ் மட்டும் அயனு பண்ணி போட்டுக்கு வாங்கிட்டா. தண்ணி பிடிக்க வந்திடுவா அவ எல்லாரையும் முந்திடுவா. ஏடா கூட வார்த்தை விட்டு சண்டைய வலிச்சிடுவா. ஊருக்குள்ள பொம்பளை அடக்க மாட்டான் ஆம்பளை. தாலி கட்டும் புருஷனையே துரத்தி விட்டா ரோட்டுல. பிள்ளைங்க கூட மதிக்கல வளர்த்த வீதம் தெரியல. அதான் போல அதுக்கு கூட சண்டைக்கு நிற்கும் முதலில. தண்ணிக்காக சண்டைங்கோ பேச வார்த்தை பண்ணுங்கோ. தண்ணிக்காக சண்டைங்கோ பேச வார்த்தை பண்ணுங்கோ. மணி பாடம் பாட்டை கேட்டு திரிந்து நீங்க வாழுங்கோ. ரோட்டு குடல சண்டை நண்பா சண்டையில ஒஞ்சி போச்ச அல்ல பார்த்தா சிரிக்கும் பேச்சு ஐச போல உருக்கும். கண்ணு புள்ளா மைய வச்சு கொக்கி போட்டு வலிக்கும். திருட்டு மூஞ்சி பார்வை அது மேல நாத்தம் வேர்வே. பார்த்து போனா கீழே புந்தி வார்வேண்ணா. மாமா வம்புடா மணி பாட்ட நம்புடா. பண்ணி மூஞ்சி பார்வதி தான் சுக்கின்னு வரம் கும்புடா. அடுத்து வரம் பண்ணுடா தலை புள்ளா பெண்ணுடா. ரெண்டு பேருக்கு வாங்கி தந்தேன் சாக்கோ பாரு கொண்டுடா. வேணா மாமா பஜாரி அவளை பத்தி விசாரி. வேணா மாமா பஜாரி அவளை பத்தி விசாரி. மணி பாட்டில் தப்பு இருந்தா ஐயா வெரி சாரி. ரோட்டு குழல சண்டை மச்சா சண்டையில ஒஞ்சி போச்ச மண்டை. ரொட்டி கொழல சண்டை மச்சா சண்டையில ஒஞ்சி போச்ச மண்டை. அங்கே அண்ணமாக்கம் பொண்ணமாக்கம் கலைஞ்சி போச்சா கொண்ட. ஏ அண்ணா மக்கு கைய நிலம் பொண்ண மக்கு வாங்கி நிலம் ரெண்டு பேரும் கட்ட செயலே முஞ்சி புள்ள போட்டு செய்யலே. மணியண்டா. ஆ சொல்லுங்கண்ணா. சூப்பரா இருந்துச்சு. ஒரே கலையின் அவரு நல்லா தூள பண்ணுவாரா போல. சரிண்ணா,
ஆனா இருந்தாலும் சரவணன் கொசப்பட்ட சரவணனால எல்லாருக்கும் தெரியும். ஆமா சூப்பரா கும்மா நீ ஒரு பாட்டு ஒன்னு பாடலாம். சரிப்பா. வளக்கணும் வளக்கணும் நாய வளக்கணும், அந்த நாய் மேல கொஞ்சம் ஆச்ச பாச இருக்கணும். நீ வளக்கணும் வளக்கணும் நாய வளக்கணும், அந்த நாய் மேல கொஞ்சம் ஆச்ச பாச இருக்கணும். எத்தனையோ அண்ணன் தம்பி வீட்டுக்குள்ள இருந்தோம், மாமா மச்சான் மாமி யாரு மாமனாரி. எத்தனையோ அண்ணன் தம்பி வீட்டுக்குள்ள இருந்தோம், மாமா மச்சான் மாமி யாரு மாமனாரி. தாய் தகப்ப வாழ்ந்தாலும் மனைவி பிள்ளை இருந்தாலும் நாய் போல நன்றி உள்ள ஜீவன் யாரி. தாய் தகப்ப வாழ்ந்தாலும் மனைவி பிள்ளை இருந்தாலும் நாய் போல நன்றி உள்ள ஜீவன் யாரி. நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய வளர்க்கணும், அந்த நாய் மேல கொஞ்சம் மாச்ச பாசம் இருக்கணும். நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய் வளர்க்கணும், அந்த நாய்க்காக கொஞ்சம் மாச்ச சோறு வைக்கணும். அண்ணன் தம்பி சொந்த பந்தம் இருக்கும், பணம் இருந்தாக்கா உன்னை பார்த்து சிரிக்கும். நண்ப கூட கொஞ்ச நாள் வரைக்கும், நாய் எப்பொழுத காலடியில் கிடக்கும். காசு பணம் கேட்கல காரு வண்டி கேட்கல, வெச்சாதா தின்னுமாடா சோரி. அட நாலு மூணு ஏழு குரங்கு மூஞ்சி கேளு, உன் பிரண்ட விடிய நாய் ரொம்ப மேலு, உன் பின்னாடி ஆட்டி நிக்க வாலி. அண்ணன் தம்பி சொந்த பந்தம் இருக்கும், பணம் இருந்தாக்கா உன்னை பார்த்து சிரிக்கும். நண்ப கூட கொஞ்ச நாள் வரைக்கும், நாய் எப்பொழுது கேக்கல காரு வண்டி கேக்கல, காசு பணம் கேக்கல காரு வண்டி கேக்கல, வெச்சாதா தின்னுமாடா சோரி. அட நாலு மூணு ஏழு பொறுங்க மூஞ்சி கேளு, நாலு மூணு ஏழு பொறுங்க மூஞ்சி கேளு. உன் தாயை விடிய நாய் ரொம்ப மேலு, உன் பின்னாடி ஆட்டி நிக்க வாலி. நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய வளர்க்கணும், அந்த நாய் மேல கொஞ்சம் ஆச்ச பாசம் இருக்கணும். நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய வளர்க்கணும், அந்த நாய்க்காக கொஞ்சம் ஆச்ச சோறு வைக்கணும். ராத்திரிக்கு படம் பார்த்துட்டு வருவான், அங்கே காத்து கருப்பு நிக்கும் பாரு மறைவா. பார்க்காம வீட்டுக்குள்ள நுழைவா, அவ பின்னாடி பேய் வரும் மெதுவா. மேல ஏறி மெரிக்கண்டா, கைத்த புடிச்சு நெரிக்கண்டா, காலையில குளிர் ஜோரம் அடிக்கண்டா. அந்த தாடிக்கார பாயத்தா ஓட்டுவாரு பேயத்தா. நான் இருந்தா பேய பார்த்தா கொலைக்கும், நாய பார்த்தாலே பேய்க்கெல்லாம் நடக்கும். ராத்திரிக்கு படம் பார்த்துட்டு வருவா, அங்கே காத்து கருப்பு நிற்கும் பாரு மறைவா. பார்க்காம வீட்டுக்குள்ள நுழைவா, அங்கே பின்னால பேய் வரும் மெதுவா. மேல ஏறி மெரிக்கண்டா, கைத்த புடிச்சு நெரிக்கண்டா, மேல ஏறி மெரிக்கண்டா, கைத்த புடிச்சு நெரிக்கண்டா, காலையில குளிஞ்சோட அடிக்கண்டா. அந்த தாடிக்கார பாயிட்டா ஒட்டுவாரு பேயத்தா. நான் இருந்தா பேய பார்த்த கொலைக்கும், நாய பார்த்தாலே பேய்க்கெல்லாம் நடுக்கும். நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய வளர்க்கணும், அந்த நாய் மேல கொஞ்சம் ஆச்ச பாசம் இருக்கணும். நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய வளர்க்கணும், அந்த நாய் மேல கொஞ்சம் ஆச்ச பாசம் இருக்கணும். நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய வளர்க்கணும், அந்த நாய்க்காக கொஞ்சம் ஆச்ச சோறு வைக்கணும். நீ வளர்க்கணும் வளர்க்கணும் நாய வளர்க்கணும், அந்த நாய்க்காக கொஞ்சம் ஆச்ச சோறு வைக்கணும். ஒரு புடி சாதம் வச்சாலும் சாவர காலத்துக்கு நம்ம காலடியில கிடக்கும். அதனால தான் இந்த பாடல அண்ணன் கமலன் சொல்லி எழுதி வச்சு பாடுறேன். ஒரு நாயை பத்தி உயர்வா பாடி அதை எழுதின கமலண்ணனுக்கும் உங்களுக்கு எங்கள் பெப்பர் ஸ்டீவ் காணப்பட்ட நேர்களுக்காக ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சு எல்லாருமே சரணண்ணனுக்கு ஒரு வாட்டி ஜாலியாக கை தட்டுவோம். மணியண்டா ஆ சொல்லுங்கண்ணா.
பெண்ணு நிலவில்லாத வானமாக இருந்தது உண்டா, உன்னை காதலித்து என் மனமோ உடைந்தது துண்டா, கண்மணியே பொன்மணியே என்னை பாரமா, மணி காதலை தான் சொல்வதற்கு கடிதம் வேணுமா, பெண்ணு நிலவில்லாத வானமாக இருந்தது உண்டா, உன்னை காதலித்து என் மனமோ உடைந்தது துண்டா, கண்மணியே பொன்மணியே என்னை பாரமா, மணி காதலை தான் சொல்வதற்கு கடிதம் வேணுமா, பெண்ணு நிலவில்லாத வானமாக இருந்தது உண்டா, உன்னை காதலித்து என் மனமோ உடைந்தது துண்டா, கண்மணியே பொன்மணியே என்னை பாரமா, மணி காதலை தான் சொல்வதற்கு கடிதம் வேணுமா. மனசர காதலிச்ச உண்மையிலே உன்னே என் கொடுவை இருப்பே நீ எதற்காக சொன்னே, மனசர காதலிச்ச உண்மையிலே உன்னே என் கொடுவை இருப்பே நீ எதற்காக சொன்னே, பதியில விட்டு புட்டு போயிட்டாடா என்ன, பதியில விட்டு புட்டு போயிட்டாடா என்ன, அப்பதான் அவளை பத்தி காணாவில்லை சொன்ன, அவளை பத்தி அப்ப தெரிஞ்சது மனசுக்குள்ள புத்தி பிறந்தது, ஓ என்ன நிலவில்லாத வண்ணமாக இருந்தது உண்டா, உன்னை காதலித்து என் மனமோ உடைந்தது துண்டா, கண்மணியே பொன்மணியே என்னை பாரமா, மணி காதலைத்தான் சொல்வதற்கு கடிதம் வேண்டுமா, பெண்ணு நிலவில்லாத வண்ணமாக இருந்தது உண்டா, உன்னை காதலித்து என் மனமோ உடைந்தது துண்டா, கண்மணியே பொன்மணியே என்னை பாரமா, மணி காதலைத்தான் சொல்வதற்கு கடிதம் வேண்டுமா. வெல்கம் பேக் டு பெப்பர் சிவின் கானா பேட்டர். ஒரு பஸ் பாட்டுப்பா, பஸ்ல எவ்வளவு நடக்குது, பசங்க பொம்பளைங்க கஷ்டப்பட்டு வராங்க, பசங்க கையை பிடிச்சி வலிக்கிறாங்க, டிக்கெட் வாங்காத ஃபுட்பால் தொங்கின்னு போய் கீழே வந்து பின்னாடி வர குப்பலாரி ஏறி சாவுறாங்க, அதனால அதை வச்சு ஒரு மெசேஜ் எழுதி அண்ணன் கமலன் அதை எழுதினாரு. சூப்பர். அந்த பாடலை பாடலான்னு சூப்பர் பாடுங்க. வேகமாக ஓடாதீங்க, ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க, வேகமாக ஓடாதீங்க, ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க, படியில் இருந்து தவறி விழுந்து டைரி கீழே மாட்டாதீங்க, தொழுதட கலரண்டா பெத்த தாயி கதரண்டா, வேகமாக ஓடாதீங்க, ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க, படியில் இருந்து தவறி விழுந்து லாரி கீழே மாட்டாதீங்க, சொல்லுறத கேளுங்களே கவனமா ஏறுங்களே, வேகமாக ஓடாதீங்க, ஓட பஸ்ஸ பிடிக்காதீங்க. உன்னை பார்த்தா பஸ்ஸுக்குள்ள தொங்கிக்கின்னு போவேன், ரொம்ப ஸ்டைலா செல் எடுத்து பேசிக்கின்னு விழுவேன், உன்னை பார்த்தா படிக்கட்டில தொங்கிக்கின்னு போவேன், ரொம்ப ஸ்டைலா செல் எடுத்து பேசிக்கின்னு விழுவேன், தவறி விழுந்தா குப்பலாரி மேல ஏறி சாவே, தவறி விழுந்தா குப்பலாரி மேல ஏறி சாவே, தவறி விழுந்தா குப்பலாரி மேல ஏறி சாவே, உன் தலை செதரண்டா பெத்த தாயி கதரண்டா, கூடியாயா கும்பலடா போடுவாங்க பந்தலடா, வேகமாக ஓடாதீங்க, ஓட பஸ்ஸ பிடிக்காதீங்க, வேகமாக ஓடாதீங்க, ஓட பஸ்ஸ பிடிக்காதீங்க, படியில் இருந்து தவறி விழுந்து கயிறு கீழே மாட்டாதீங்க, சொல்லுறத கேளுங்களே கவனமா ஏறுங்களே, வேகமாக ஓடாதீங்க, ஓட பஸ்ஸ பிடிக்காதீங்க. ஜன இருந்தா பஸ்ஸுக்குள்ள பெண்களையே இடிப்ப, அத கேட்டா சாரி சொல்லி நல்லவனா நடிப்பேன், ஜன இருந்தா பஸ்ஸுக்குள்ள பெண்களையே இடிப்ப, அத கேட்டா சாரி சொல்லி நல்லவனா நடிப்பேன், நெருக்கும் போது அந்த பொண்ணு கையா தாண்டா பிடிப்பேன், நெருக்கும் போது அந்த பொண்ணு கையா தாண்டா பிடிப்பேன்,
அந்த பொண்ணு கட்டமாடா ஜனமல்லா மொத்தமாடா கைட்டி அடிக்க செருப்புடா எதுக்கு இந்த பழுப்புடா வேகமாக ஓடாதீங்க ஓட பஸ்ஸ பிடிக்காதீங்க வேகமாக ஓடாதீங்க ஓட பஸ்ஸ பிடிக்காதீங்க நீயோ பஸ்ஸுக்குள்ள டிக்கெட் எடுக்க பாருட்ட நாண்ட பஸ் மடிக்கு ஏறுவாங்க ஸ்கோடு தம்பி நீயோ பஸ்ஸுக்குள்ள டிக்கெட் எடுக்க பாருட்ட நாண்ட பஸ் மடிக்கு ஏறுவாங்க ஸ்கோடு வாங்கலேனா உந்தி ஐந்து ஓடி வாங்கலேனா உந்தி ஐந்து ஓடி ஓடும்போது உழுவடா அப்புறமா அழுவடா மாட்டிக்கினா ஜெயிலடா பணம் இல்லைன்னா ஜெயிலடா வேகமாக ஓடாதீங்க ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க வேகமாக ஓடாதீங்க ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க படியில் இருந்து தவறி விழுந்து டயரு கீழே மாட்டாதீங்க சொல்லுறத கேளுங்களே இதனமா ஏறுங்களே வேகமாக ஓடாதீங்க ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க வேகமாக ஓடாதீங்க ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க வேகமாக ஓடாதீங்க ஓடும் பஸ்ஸ பிடிக்காதீங்க சூப்பரா இருந்துச்சு சரவணா இந்த பாட்டு அடுத்த பாட்டு மணியானா என்ன மணியாண்டா பாட்டு ஜாலியான கானா பாட்டா ஓகே நண்பா நண்பா கேளு நான் கானா பேட்டாளி ஜாலியாக நாங்க பாடுவோம் மேரேஜில நாங்க பாடுவோம் காலேஜில நாங்க பாடுவோம் டீனேஜில நாங்க பாடுவோம் என்ன பார்த்தா உனக்கு கிண்டலடி மூஞ்சி உனக்கு வஞ்சிடண்டி நான் கானா பேட்டாளி நண்பா நண்பா கேளு நான் கானா பேட்டாளி காலேஜில நாங்க பாடுவோம் மேரேஜில நாங்க பாடுவோம் டீனேஜில நாங்க பாடுவோம் காலேஜில நாங்க பாடுவோம் என்ன பார்த்தா உனக்கு கிண்டலடி மூஞ்சி உனக்கு வஞ்சிடுது நண்பா நண்பா கேளு நான் கானா பாட்டாளி நண்பா நண்பா கேளு நான் கானா பேட்டாளி படம் முடிஞ்ச பிறகு நாங்க கிளம்பி வருவோம் கிளம்பி வந்த பிறகு அங்கோ இங்கோ சுத்தி அலைவோம் அந்த படம் முடிஞ்ச பிறகு நாங்க கிளம்பி வருவோம் கிளம்பி வந்த பிறகு அங்கோ இங்கோ சுத்தி அலைவோம் ஏ நண்பா நண்பா கேளு நான் கானா பேட்ட ஆளு நண்பா நண்பா கேளு நான் பெப்ப டிவி கானா பேட்ட ஆளு அதான் நம்ம கொசப்பாட்டு ஏரியில கானாப்பட்ட நிகழ்ச்சினால தெரியும் மக்களை பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம கானாப்பட்ட நிகழ்ச்சி வந்து பெப்பர் ஸ்டுடியோட ரீச் ஆயிருக்குன்னு தெரியும் உங்க சிசியம் மணிகண்டா இவரு தான் சிசியா இன்னும் யாரும் சிசியம் இருக்காங்களா இன்னொரு சிசியம் ஒருத்தர் இருக்கிறான் வயசு 7 வயசு தான் ஆகுது சும்மா கலக்கும் அவன் அப்படிங்களா சேர்ல இப்போ கலைக்கும் தான் வரான் அப்ப யாரும் அந்த சிசியனை கோதால நம்ம கானாப்பட்ட நிகழ்ச்சியில கலங்க பேர்னா தம்பி பூவையார் பூவையார் பூவையாருக்கு எல்லாருமே நம்ம கொசப்பட சார்பா ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம் அடியே உன்னால்
பொம்பளை மாட்டி கேட்டேன். எனக்கு வாய்ப்பளித்த பெப்பர் டிவிக்கு நன்றி. இந்த ப்ரோக்ராம் வார வாரம் நான் டிவியில பாத்துட்டு வரேன். இதுல நான் பாடணும்னு எனக்கு ஆசை. பாடகர் எல்லாம் நிறைய சூப்பரா பாடணும் வராங்க. எனக்கு வாய்ப்பளித்த பெப்பருக்கு நன்றி. எட்வினனுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். எனக்கு வாய்ப்பு அளித்த இந்த பெப்பர் சேனல் டிவிக்கு நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த ஊர் மக்கள்லாம் நல்ல முறையில் நடத்தி கொடுத்ததுக்காக அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த வாரம் நம்ம கானா மணிகண்டன் அண்ணன் கானா சரவணா பாட்டு கேட்டு எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அடுத்த வாரம் வேற ஒரு கானா பாடகரை பார்ப்போம். இது பெப்பர் டிவியின் கானா.